ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு க்ரீன் ரோஸ் தமிழ் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சளி பிரச்சனை தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குங்க. அதை எப்படி நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு செய்கிறது அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எந்த விதமான சைடு எஃபெக்டும் இருக்காது இதில். ஏன்னா இது பர்சனலாக நான் ட்ரை பண்ணி பார்த்து அது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதனால் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இதை யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு கொடுத்துடாதீங்க. பெரியவங்க இதை எடுத்துக்கோங்க. 15 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அதை 10 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கோ இல்லை 15 வயசுக்கு குறைவாக இருக்கிற குழந்தைங்களுக்கோ இது கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம இதில் எடுத்துக்கிறது மிளகு. அவங்களால மிளகை சாப்பிட முடியாது. அதனால் இதை முடிஞ்ச அளவுக்கு 15 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு கொடுங்க. இப்போ நம்ம எப்படி இது செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 கிராம் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். உங்ககிட்ட மெஷரிங் கப் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. 10 கிராம் மிளகுக்கு 50 கிராம் அளவுக்கு பனக்கற்கண்டு எடுத்திருக்கேன். இது கற்கண்டு தான் எடுக்கணும், வேறு எதுவும் எடுக்கக்கூடாது. அதுவும் பனை கற்கண்டாக தான் எடுக்கணும். வெள்ளை கற்கண்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் எடுத்துடாதீங்க. இதுதாங்க கரெக்டான அளவு. 10 கிராமுக்கு நம்ம 50 கிராம் அளவுக்கு கற்கண்டை சேர்த்திக்கணும். உங்களுக்கு இதை விட அதிகமாக இனிப்பு தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் ஒரு 70 இல்லாட்டி ஒரு 80 அப்படி சேர்த்திக்கோங்க. இதை மிக்சியில் போட்டு நம்ம நல்லா பொடிச்சிடலாம். இது நீங்கள் அரைச்சி எடுக்கும் போது உங்களுக்கு நல்லா ஒரு ஒயிட் கலரில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம மிளகு சேர்த்திருக்கிறது கொஞ்சம் கூட நம்மளுக்கு தெரியவே தெரியாது, அந்த அளவுக்கு வரும். இதை மிக்சியில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு நம்ம அரைக்கணும். இப்படி அரைச்சி நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எத்தனை நாள் ஆனாலும் நம்ம இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், கெட்டும் போகாது. இனிப்பு மட்டும் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் ஏன் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னா, நம்ம தான் கற்கண்டு சேர்த்துறோம்ல, இனிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன தான் நம்ம இனிப்பு சேர்த்துனாலும் அந்த மிளகோட எசன்ஸ் நம்மளுக்கு நல்லா இறங்குறது தெரியும். தொண்டையில் இறங்கும் போது உங்களுக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த சளி எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அறுத்து வந்துடும். அப்போ தொண்டை வழியாக இறங்கும் போது லைட்டாக எறுற மாதிரி இருக்கும். அப்போ குழந்தைங்க அதனால் அவங்களால தாங்க முடியாதுல்ல, அதனால சொல்கிறேன். இதை எத்தனை ஸ்பூன் பயன்படுத்தணும் அப்படின்னா 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் பெரியவங்களே இதை பயன்படுத்தணும். இதை எப்படி இப்போ பயன்படுத்துறது அப்படின்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா இந்த மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி வரும் பவுட்ரு. இந்த 1/2 டேபிள் ஸ்பூன் பவுடரை நீங்கள் வெறும் வாயில் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெது வெதுப்பான சுடுதண்ணியில் அப்படியே டக்குன்னு குடிச்சிடலாம். இப்படி பண்ணலாம். நிறைய பேத்துக்கு இந்த மாதிரி பண்ண பிடிக்காது. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்துகிட்டு அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் போல் இந்த பவுடரை போட்டு நல்லா கலந்துட்டு அப்படியும் குடிக்கலாம். இன்னொன்று தேர்ட் மெத்தட் இது குடிக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வெறும் வாயிலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இது கூடயே பெருங்காயம் சேர்த்துணும். இந்த குட்டி ஸ்பூனில் தாராளமாக 1 ஸ்பூன் சேர்த்துலாம். இல்லாட்டி நீங்கள் ஒரு 5லேருந்து ஒரு 6 சிட்டிகை போல் அளவுக்கு பெருங்காயத்தை சேர்த்திக்கோங்க. ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, இது நம்ம 3 நாளைக்கு எடுத்துக்கிட்டாலே நெஞ்சில் இருக்கக்கூடிய பாதி சளி உங்களுக்கு அருந்து வந்துடும். நீங்கள் இதை ரெகுலராலாம் எடுத்துக்க வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மிளகும் சரி கற்கண்டும் சரி ரெண்டுமே சூடு. அதனால உங்களுக்கு சளி அதிகமாக இருந்ததுன்னா வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கோங்க. அதுவும் தொடர்ந்து எடுக்காமல் ஆல்டர்னேட்டிவ் டேஸாக எடுத்துக்கோங்க. திங்கக்கிழமை சாப்பிட்டீங்க அப்படின்னா புதன்கிழமை சாப்பிடுங்க, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. 3 நாள்லேயே ஏறக்குறைய பாதி சளி சரியாயிடும். அப்படி சளி சரியாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரமும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு சளி பிடிக்கிற மாதிரி இருக்குது, இல்லை சளி பிடிச்சி ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னா அந்த டைமில் மட்டும் எடுத்துக்கோங்களே தவிர்த்து மற்ற டைம்லலாம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி நம்ம தண்ணியில் போட்டும் கலக்கி சாப்பிட்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணி குடிக்கும் போதே சின்ன வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, இது சளி அதிகமாக இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். சின்ன வெங்காயத்தையும் ஒரு கடி சின்ன வெங்காயமும் இன்னொரு வாய் இந்த தண்ணியும் குடிச்சுக்கோங்க. ரெண்டையுமே மாற்றி மாற்றி சாப்பிடணும். சின்ன வெங்காயத்தையும் சாப்பிடணும், ப்ளஸ் இந்த தண்ணியும் குடிக்கணும். இப்படி ரெண்டையும் குடிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, நெஞ்சில் எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் உங்களுக்கு அப்படியே சளி பயங்கரமாக கரைஞ்சிருங்க. நிறையா பேர்த்துக்கு நெஞ்சில் சளி கட்டி இருக்கிறனால தான் இரும்பும் போது பயங்கரமாக இரும்புவாங்க. நிறைய பேர் இரும்பும் போது நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது எல்லாத்துக்குமான காரணம் நெஞ்சில் இருக்கக்கூடிய சளி தான். அதே மாதிரி இதில் இரும்பலும் உங்களுக்கு சரியாகுங்க, தும்பல் இருந்தாலும் தும்பலும் சரியாகும் இதை நம்ம எடுத்துக்கிறனால. இது சைனஸ் இருக்கிறவங்க எடுத்துக்கலாமா, வெங்காயம் சாப்பிட்ணும் அப்படின்னு யோசிப்பீங்க. தாராளமாக எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெங்காயத்தோடு சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் வெங்காயத்தை ஸ்கிப் பண்ணிவிட்டு சும்மா இந்த பவுடரை தண்ணியில் கலக்கி சாப்பிட்டுக்கலாம்.
வெங்காயம் எதுக்கு சேர்த்துறதுனா, வெங்காயம் சின்ன வெங்காயத்துக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. சின்ன வெங்காயம் நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த சளி எல்லாத்தையுமே வந்து பயங்கரமாக கட்டி இருக்கும். அந்த சளி எல்லாத்தையுமே அப்படியே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடும். அதுக்காக தான் சின்ன வெங்காயம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் வேண்டான்னு சொல்கிறவங்க இந்த பொடியை நீங்கள் தண்ணியில் கலந்தும் குடிச்சிக்கலாம், இல்லை இந்த பொடியை வந்து அப்படியே வெறுவாயில் போட்டு அதுக்கப்புறம் கூட தண்ணி குடிச்சிக்கலாம். இந்த 2 மெத்தட்லேயும் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு இது கொடுக்காதீங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சளி கட்டி இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இது பெரியவங்களிருந்து வயசானவங்க வரைக்கும் தாராளமாக இதை வந்து பயன்படுத்தலாம். இதனால எந்த விதமான ஒரு சைடு எஃபெக்டோ எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் பொடி அடைச்சி வச்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா அது பாட்டு கிடக்கும், கெட்டும் போகாது, ஒன்றும் ஆகாது. எத்தனை நாள் ஆனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு சளி அதிகமாக இருந்ததுன்னா வாரத்தில் 3 நாள் ஆல்டர்னேட்டிவ் டேஸாக எடுத்துக்கோங்க. 3 நாள்லேயே உங்களுக்கு பாதி ரிலீஃப் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா இனி ஒரு வீக் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாலே பாதி சளி சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.